வெல்கம் டு சாராஸ் அடுப்பாங்கரை. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பீஃப் வச்சு ஒரு கிரேவி செஞ்சுருக்கேன். அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். அந்த குக்கரில் நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன் பீஃபை, அதை சேர்த்துக்கலாம். இப்போ 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு, 1/2 ஸ்பூன் பெருஞ்சீரகம், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 ஸ்பூன் சீரகத்தூள் எல்லாம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 10-15, அதையும் சேர்த்துக்குருவோம். ஒரே ஒரு தக்காளி அதையும் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் அதையும் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ அதை நல்லா வேக வச்சுக்கலாம். 4 விசில் வச்சுருக்கேன். நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம தனியாக ஒரு பேன் எடுத்து அதில் தாளிக்க வேண்டியதெல்லாம் செய்வோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்குருவோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குருவோம். அதுக்கடுத்து 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். அது நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கடுத்ததாக தக்காளியும் சேர்த்துக்குருவோம். நல்லா கிளறிக்கலாம். அடுத்ததாக பச்சை மிளகாவும் ஒரு தக்காளியும் அதையும் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு மறுபடியும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மசாலாக்களை சேர்க்கணும். தக்காளி சேர்த்தாச்சு. அடுத்தது மஞ்சள் தூள், மல்லித்தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா, பெருஞ்சீரகம், சீரகத்தூள், மிளகா சேர்த்துருக்கேன், மிளகாப்பொடி அதையும் சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறி விட்டுக்குவோம். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு மறுபடியும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்கணும். எண்ணெயிலே நல்லா வேகணும். அந்த பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா வேகணும். அதுக்கடுத்ததாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நம்ம வேக வச்சுருக்கிற கறியை குக்கரை ஓப்பன் பண்ணி அதையும் சேர்த்துக்குருவோம். சேர்த்தாச்சு. பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. நல்லா கொழுப்பாக நல்லா இருக்குது பாருங்கள். மேலே உள்ளது ஃபுல்லாக கொழுப்பு நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ கறியில் உள்ள கொழுப்பெல்லாம் நல்லா மேலே மிதந்துட்டுருக்கு பாருங்கள். அது என்ன கிடையாது, கொழுப்பு. இப்போ கொஞ்சம் நேரம் இதை நல்லா வற்ற வச்சுக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வற்றட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் கிளற விட்டுக்கலாம். அவ்வளோதான், பீஃப் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடிக்கடி செஞ்சு கொடுங்க. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.